வணக்கம். நான் உங்களோட ஆர்ஜி மாதப்பாக்கு மகேஸ்வரி. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. முதல் முறையா சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தூக்கம் மனிதனுக்கு மிகவும் இன்றியமையாதது என்றாலும் ஒரு நாளில் 1/3 உறங்குவதற்காகவே நாம் ஒதுக்க வேண்டும். கண்மூடி இருப்பது மட்டும் தூக்கம் இல்லைங்க. ஆழ்நிலை உறக்கம் கண்டிப்பாக தேவை. நல்ல உறக்கம் இல்லாமல் போனால் பகல் நேரங்களில் உடல் சோர்வு, மனச்சோர்வு, தூக்கம் வருதல், செயல்திறன் குறைபாடுகள் வரலாம். இந்த உறக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் குரட்டை. குரட்டை ஒரு வியாதியா இல்லை பழக்கமா? எல்லா குரட்டையும் வியாதியா எடுத்துக்கொள்ள முடியாதாம். ஏன்னா 30% மக்களுக்கு பொதுவாகவே குரட்டை இருக்கலாம் என்று சொல்றாங்க. ஆனா அவை அனைத்துமே வியாதி இல்லையாம். உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு குரட்டை வருவதால மூச்சு அடைத்து கொண்டு இடையில வெடிப்பு வரலாமாம். இதற்கு பெயர்தான் குரட்டை நோய் என்று சொல்லப்படுகிறதாம். நாம் சுவாசிக்கும் காற்று மூக்கு வழியாக வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியா நுரையீரலுக்கு செல்லும் போது அந்த பாதையில எங்கேயாவது தடை ஏற்படுற பொழுது குரட்டை வருகிறதாம். குரட்டை என்பது தூக்கம் தொடர்பான பிரச்சனையாகும். இந்த குரட்டை சத்தம் குரட்டை விடுபவரை தொந்தரவு செய்யாது. ஆனால் மற்றவர்களின் தூக்கம் பறிபோகும். குரட்டையை நிறுத்த நினைத்தாலும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது நம்மை அறியாமையிலேயே குரட்டை வந்துவிடும். குரட்டை யாருக்கெல்லாம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தைராய்டு பிரச்சனை, மூக்கு இடைச்சுவர் வளைவு, உடல் பருமன், கழுத்தை சுற்றி உள்ள கொழுப்பு அதிகமாக இருப்பது, புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிடுவது, சைனஸ் தொல்லை, இப்படி பலவிதமான காரணங்களால் குரட்டை ஏற்படுகிறதாம். குரட்டைக்குரிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தூக்கத்தில் குரட்டையால் மூச்சு அடைத்து இடையில் விழிப்பு வரும். காலையிலேயே எழுந்த பிறகும் மீண்டும் தூங்க வேண்டும் என்றே தோன்றும். உடல் சோர்வு ஏற்படும். மனச்சோர்வு ஏற்படும். பகல்ல வாகனங்கள் ஓட்டுறது கூட சிரமமா இருக்குமாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுவாங்களாம். இதுதான் குரட்டை விடுவதற்கான அறிகுறிகள் அப்படின்ட்டு சொல்லப்படுது. குரட்டை விடுவதை எப்படிலாம் தவிர்க்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க அதிகமா குரட்டை விடுகிறீங்க அப்படின்னா தூங்குற நிலையை முதல்ல மாத்தணுமாம். இப்படி செய்வதால குரட்டை பிரச்சனையை தவிர்க்கலாம். மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி நல்ல பலனை தருமாம். தூங்கும்போது தலைப்பகுதியை ஓரளவு உயர்த்தி கொண்டு ஒரு பக்கமாக தலையை சாய்த்து படுக்கலாமா? குரட்டைக்கு தூசும் ஒரு காரணமாம். அதனால வீட்டை சுத்தமா வச்சுக்க சொல்லியிருக்காங்க. அதிகமான குரட்டை பிரச்சனை இருந்தால் கூடுதலாக ஒரு தலையணையை உபயோகிக்கிறதாலையும் குரட்டை பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை கொண்டு வருவதால் குரட்டை பிரச்சனை தீர்வாகிறதாம். அதிக எடை காரணமாகவும் குரட்டை ஏற்படுறதால முடிந்த அளவு நம்முடைய உடல் எடையை குறைக்கிறது நல்லதாம். குப்புறப்படுத்து உறங்குவதை தவிர்க்கணுமாம். குரட்டை பிரச்சனையால அவதிப்பட்டு வரதால தூங்கும் முன் மது அருந்துவதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதுகு தரையில் படும்படி உறங்க வேண்டுமாம். உணவு பழக்கத்தில் மாற்றம் ஏற்படுத்தும் வகையில சரியான நேரத்திற்கு சாப்பிடணுமாம். தூங்க செல்வதற்கு முன்னாடி வெதுவெதுப்பான பால்ல 2 சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்து தினமும் குடிப்பதால குரட்டையை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. தினமும் 7 மணி முதல் 9 மணி நேரம் தூங்குறதால தூக்கமின்மைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு குரட்டை விடுவதும் குறைக்கப்படுகிறதாம். உங்க பக்கத்துல தூங்குறவங்க கிட்ட நீங்க எவ்வளவு சத்தமா குரட்டை விடுறீங்க அப்படிங்கிறத கவனிக்க சொல்லுங்க. ஒருவேளை மிக அதிகமாக பயங்கர சத்தத்தோட நீங்க குரட்டை விடுறீங்க அப்படின்னு தெரிய வந்தா உடனே மருத்துவரை பார்க்கணுமா? இவற்றை எல்லாம் கடைபிடித்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றால் கண்டிப்பாக மருத்துவரின் உதவியை நாடியே ஆக வேண்டும். நன்றி. மேலும் இதே போல பல தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.